Hey guys, welcome to Raja Tech Official. Nekada me edapathi paaka porna and screen la theriyum mari full screen la irukku WhatsApp status eppadi make pannad patta paaka porom. So andha video skip pannaam paarenga. Adukku munadi nama channel subscribe pannalana subscribe panni pakkathula irukra bell icon click panni all notification vechukonga. Idoda material link ellame description la tharan download panni use pannikonga. So next vandha paathina Kane Master app vandu open pannikkom. Interface ipdi dhaan irukum. Idhula plus icon irukla adha vandu click pannikonga. Click pannadukku appuram paathina second project 9:16 appdi irukum. Andha project vandu click pannikonga. Click pannadukku appuram paathina background la vandu or image vandu nam add pannom. So vandha paathina andha background image vandu add pannikonga. So vandha paathina andha white color la andha background irukla adha vandu na add pannikira. Add pannita andha background click panninga keela scroll panni vandha adjustment appdi or option irukum. So வந்து பாத்தீனா இது வந்து கரெக்ட்டா வந்து இந்த அட்ஜஸ்ட்மென்ட் வந்து பண்ணி வெச்சுக்கோங்க சோ அது வந்து பாத்தீனா இந்த அட்ஜஸ்ட்மென்ட் வந்து எவ்வளவு செகண்ட்க்கு உங்களுக்கு வேணும் எத்தனை செகண்ட்க்கு நீங்க எடிட் பண்ணுமோ அத்தனை செகண்ட் வந்து செட் பண்ணி வெச்சுக்கோங்க சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீனா லேயர் கிளிக் பண்ணி மீடியா அப்படின ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதுக்குள்ள போய்டுங்க மீடியாக்குள்ள போனதுக்கு அப்புறம் பாத்தீனா இந்த ஸ்மோக் இமேजेस இருக்குல அத வந்து ஆட் பண்ணனும் சோ வந்து பாத்தீனா இந்த இமேஜ் வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் ஆட் பண்ணிட்டேனா லைட்டா ஜூம் பண்ணி கரெக்ட்டா அந்த இந்த ஸ்கிரீன் ஃபுல்லா வர வரைக்கும் வச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அட்ஜஸ்ட் பண்ணி கீழ ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீனா ப்ளெண்டிங் ஒரு ஆப்ஷன் இருக்குல அது பண்ணி ஸ்கிரீன் அப்படினு சொல்லி வச்சி ஃபுல்லா வந்து எத்தனை செகண்ட் வேணுமோ அத்தனை செகண்ட் வந்து ட்ராக் பண்ணிக்கோங்க சோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தினா லேயர் கிளிக் பண்ணி மீடியாக்குள்ள திரும்ப போய்டுங்க மீடியாக்குள்ள போனதுக்கு அப்புறம் வந்து அந்த இமேஜ் வந்து இன்னொரு இமேஜ் வந்து ஆட் பண்றதுக்கு सो வந்து பாத்தீங்கன்னா இந்த இமேஜ் தான் சோ வந்து இந்த பேக்ரவுண்ட் இல்லாம இமேஜ் வந்து வச்சுக்கோங்க அப்பதான் அது வந்து பெஸ்டா நல்லா இருக்கும் சோ இந்த மாதிரி வச்சி பிரண்டிங்ல போட்டு ஸ்கிரீன் பண்ணி வச்சுக்கோங்க வச்சிட்டு இந்த இமேஜை வந்து ஃபுல்லா ட்ராக் பண்ணிக்கோங்க ட்ராக் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இந்த இமேஜ் இருக்குல அந்த இமேஜை வந்து கரெக்ட்டா அட்ஜஸ்ட் பண்ணனும் सो अंदमि अड्जस्ट पड़को अड्जस्ट पड़क पाती मेल वो बेक्रउ इमेज अड्जस्टमेंट पड़को सो वो पाती वो करक्टा एल ईक्वल मारे ना वो वजे वो ना वो रीसैज पड़ी करक्टा वो नार्मला ना वजुकें सो वो इमेज क्लिक पड़ी ब्लेंडिंग अब आपशन मेल वो नार्मल अब नार्मल वो ओके पड़ी वेको सो वो इतना बेस्टा सो वो नार्मल कुछ वचिक्रे नानूटे थ्री डाट क्लिक पड़ी सेन्ट टू बैक अब आपशन अड़ता अंत स्नोक पेड़ बैक सैडा जूम पड़ी अड्जस्ट पड़ी करक्टा वचिकल मेरी सेन्टर मारे इमेज सेन्टर मारे अड्जस्टमेंट पड़को सो अवलोदा अड्जस्टमेंट पनियाची सो तिरुम्ब पाथीना लेयर क्लिक पनिकोंगे क्लिक पनिट्टु मीडिया अप्पडिनु ओरु ऑप्शन इरुक्कुम अदुक्कुल्ल पोयिडुंगे मीडिया कुल्ल पोनदुक्कु अप्पुरम पाथीना अंद बैकग्राउंड वंदु राउंडा इरुक्कुल्ल अदु वंदु ऐड पण्रदुक्कु सो वंदु कीळ स्क्रोल पण्णिट्टे वंदना ब्लेंडिंग ब्लेंडिंग ल इरुन्दु स्क्रीन अप्पडिनु ओरु ऑप्शन कुडुत्तुकोंगे कुडुत्तुट्टु पाथीना टिक पण्णिक्कोंगे टिक पण्णिट्टु तिरुम्ब अंद इमेज क्लिक पण्णि ट्रैक पण्णिक्कोंगे एत्तना सेकंड वेणुमो ट्रैक पण्णिट्टु अंद इमेज क्लिक पण्णि मेल ज़ूम पण्णिक्कोंगे ज़ूम पण्णिट्टु इद இந்த சைடுல வந்து வச்சிட்டு 3 டாட் இருக்குல சைடுல அது வந்து கிளிக் பண்ணி சென்ட் டு பேக் அப்படினு கொடுத்துங்க. இதுல வந்து பாத்தினா அந்த இமேஜ்க்கு பேக்ல வந்து செட் ஆயிடும். சோ வந்து அந்த ரவுண்ட் ஷேப் இருக்குல அது வந்து கரெக்ட்டா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி சைஸ ரீசைஸ் பண்ணி கரெக்ட்டா வந்து வச்சுக்கோங்க. வச்சதுக்கு அப்புறம் வந்து லேயர் கிளிக் பண்ணி மீடியா குள்ள போடுங்க. மீடியா குள்ள போனதுக்கு அப்புறம் பாத்தினா லைட்டிங் இமேजेस வந்து ஆட் பண்றதுக்கு இந்த மாதிரி ஆட் பண்ணி மேல கொண்டு போய் வெச்சிருங்க. வச்சதுக்கு அப்புறம் பாத்தினா கீழ வந்து स्क्रोल पड़े वादी ब्लेंडिंग और आपशन वो क्लिक पड़ी स्क्रीन वो वे पता टिक आपशन क्लिक पड़ो तुर इमेज वो ट्रैक पड़को एतना सेकंड वेमो अतना सेकंड ट्रैक पड़को ट्रैक पड़क पाती लेयर क्लिक पड़ी मीडिया कोलेंगे मीडिया कोलेक्टर पाती एफक्ट वो बेक्रउंड एफक्ट इत वो आड पड़े वो की स्क्रोल पड़ेना ब्लेंडिंग और आपशन अक्रीन पड़ी वेको वे टिक पड़को टिक पे वो एव्वे वो आड पड़ोमो ट्रैक पड़को वह पता इमेज वो
லைட்டுக்கு நேராக வந்து வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து டூப்ளிகேட்டர் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இன்னொரு இந்த வந்து ஒரு லைட்டை வந்து இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக பண்ணிங்கன்னா அது வந்து கொஞ்சம் பார்க்க வந்து அட்ராக்டிவ் ஒரிஜினல் லைட் மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லேயரை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீடியாக்குள்ளே போயிடுங்க. மீடியாக்குள்ளே போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வந்து லிரிக்கு வந்து வீடியோ வந்து ஆட் பண்ணுறதுக்கு. ஸோ வந்து அந்த லிரிக் வீடியோ வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இந்த லிரிக் வீடியோ ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்தான்றது வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து அதோட இன்ட்ரோ வீடியோ மாரி தான் கொடுத்துருக்காங்க, அது நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி ட்ரிம் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு திரும்ப அந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா கிளிக் பண்ணி ட்ரிம் டு ரைட் அப்படின்னு இருக்கும், அதை வந்து கொடுத்துக்கலாம். கொடுத்துக்காவது இருந்தால் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா குரோம கீ அப்படின்னு இருக்கும். குரோம கீ கொடுத்து கீ கலர் அப்படின்னு இருக்கும், அதை வந்து அப்படின்னா க்ரீன் கலரை வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலரை வந்து க்ரீன் கலரை வந்து ஃபுல்லாக வந்து ரிமூவ் ஆகிருக்கும். இந்த க்ரீன் ஸ்க்ரீன் வந்து ஃபுல்லாக வந்து ரிமூவ் ஆகிடும். ரிமூவ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் ஸ்க்ரீனில் இருக்க வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி வச்சு சைடில் வந்து இந்த மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப பார்க்க வந்து கொஞ்சம் அட்ராக்டிவாக லுக்காகவும் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து சூப்பராக வந்து க்ரியேட் பண்ணலாம். அந்த கிளிக் பண்ணிங்கன்னா 3 dots கிளிக் பண்ணி சென்ட் டு பேக் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த இமேஜுக்கு வந்து பேக்கில் வந்து ஆட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி தான் அந்தமாரி பேக் சைடு வந்து கொடுத்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஃபெக்ட்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணுறதுக்கு லேயரை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஓவர்லே அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாக் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து இதை வந்து கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி நெட்டை வந்து ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு கெட் மோர் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வந்து வச்சுக்கோங்க. அது வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எஃபெக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அசட்ஸில் வந்து சேவ் ஆகிருக்கும், அதை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து டவுன்லோட் பண்ணணும். நான் உங்களுக்கு வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ நிறைய பேர்த்துக்கு இது வந்து எப்படி டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்தமாரி தான் இருக்குது. இந்த எஃபெக்ட் வந்து நான் ஆல்ரெடி இன்ஸ்டால்டு பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இன்ஸ்டால்ட் அப்படின்னு இருக்குது, நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம பேக் வந்துடலாம். ஸோ வந்து இந்தமாரி நிறைய எஃபெக்ட்ஸ்லாம் இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்தமாரி எஃபெக்ட்லாம் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாக் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்மோக் எஃபெக்ட்டை வந்து எந்த எஃபெக்டை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த எஃபெக்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து செகண்ட் ஸ்மோக் எஃபெக்டை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வந்து ஸ்மோக் எஃபெக்ட்டு இப்போ வந்து போகிறது உங்களுக்கு தெரியுது. ஸோ அந்த எஃபெக்டை வந்து கீழே வந்து இந்த ஸ்மோக் எஃபெக்டோட ஆட் பண்ணனா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஃபெக்ட் வந்து உங்களுக்கு போகிறது தெரியுது. ஸோ வந்து ஃபுல்லாக வச்சு ஜூம் பண்ணிடலாம். ஜூம் பண்ணோம்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லுக்காக இருக்கும், இந்த மாதிரி இந்த இடத்துல மட்டும் சென்ட்ரல்லேருந்து போகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லேயரை கிளிக் பண்ணி ஓவர்லே கொடுத்து ஃபாக்னு ஆப்ஷன் இருக்குது அதை கொடுத்து இந்த மாதிரி இன்னொரு எஃபெக்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம் புதுசாக. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஃபெக்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த எஃபெக்ட் வந்து இந்த ஸ்ட்ரைட் லைனில் இருக்கிற மாதிரி வந்து ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கலாம். ஜூம் பண்ணிட்டு இந்த எஃபெக்டை வந்து பார்க்கலாம். இந்த திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா லேயர் கிளிக் பண்ணி மீடியாக்குள்ளே போயிடுங்க. மீடியாக்குள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு எஃபெக்ட் இந்த மாதிரி வந்து டூப்ளிகேட் வந்து ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த எஃபெக்ட் இருக்குல்ல, இந்த எஃபெக்டை வந்து ஃபுல்லாக வந்து சைஸை வந்து சுருக்கி வச்சுட்டு கீழே வந்து வச்சுக்கலாம். இந்த எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஃபெக்டில் வந்து ஆட் பண்ணது வந்து அங்கே நேராக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து க்ரியேட் பண்ணியாச்சு. இந்த ஃபாக் அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு வந்து செகண்டாக ஆட் பண்ணோம்ல அந்த இமேஜ் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி ஸ்ட்ரைட் லைனில் அந்த இமேஜ் வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
ஸோ அப்போ தான் எடிட் பண்ணதை பார்த்தினா அப்போ தான் ப்ரொஃபஷனலாக இருக்கும். இதுக்கப்புறம் இது வந்து தேவை. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லேயரை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு மீடியாக்குள்ளே போயிடுங்க. மீடியாக்குள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மின்னல் மாதிரி இருக்கிற வந்து லேயரை வந்து ஆட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி லேயரை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எந்த டைம் லைனில் வேணுமோ அந்த டைம் லைனில் கூட நீங்கள் வந்து கரெக்டாக வந்து டைரெக்டாகவே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வந்து ஸ்பிளிட் ஸ்க்ரீன் வந்து ஃபுல்லாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா பிளண்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து அந்த எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக புரியும். அது வந்து 3 டாட்டை கிளிக் பண்ணி டூப்ளிகேட் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துல வச்சு ரீசர்ச் பண்ணி எடிட் பண்ணுமோ அந்த இடத்துல வந்து வச்சுக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து வச்சுக்கிறேன். ஸோ இந்த ஃபாக் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது வந்து கிளிக் பண்ணி டூப்ளிகேட் பண்ணிக்கோங்க. டூப்ளிகேட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஃபெக்ட்டுக்கும் இந்த எஃபெக்ட்டுக்கும் ரொம்பவே ஸ்பேஸ் விட்டு இருக்கிற மாதிரி வந்து இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எஃபெக்ட்டு இந்த எஃபெக்ட்டும் வந்து ஜாயிண்டிங் ஆகாமல் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் வச்சுக்கணும். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லேயரை கிளிக் பண்ணி டெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அது கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சிவா அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஃபாண்ட் வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த ஃபாண்ட் ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா லத்தின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்பிட் அண்ட் மீடியம், ஆர்பிட் அண்ட் போல்டு இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கும். இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வந்து வச்சு செட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நான் வந்து கரெக்டாக வச்சு செட் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து ஃபுல்லாக வந்து ட்ராக் பண்ணிக்கோங்க. ட்ராக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஸோ வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த பேக் வந்து ஆப்ஷன் இருக்குல்ல மேலே, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எந்த குவாலிட்டியில் வேணுமோ அந்த குவாலிட்டியில் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.